ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வசந்த பிரியா, தஞ்சை வெற்றியலன் சேனல்லேருந்து. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்டஃப்டு சில்லி சாட் அண்டு பொட்டேட்டோ அண்ட் பீஸ் பால்ஸ். இதுதான் ரொம்ப ஈஸியான 2 ஸ்நாக்ஸ். இதுக்கு நான் இந்த பஜ்ஜி மிளகாய் எடுத்திருக்கேன். இதுக்கு உள்ளே ஸ்டஃபிங் பண்ண போகிறோம். இதுக்கு 2 ஸ்டஃபிங் நான் தயார் பண்ண போகிறேன். ஒன்று பட்டாணி வச்சு, ஒன்று உருளைக்கிழங்கு வச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம், வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு வேக வச்ச பட்டாணி அது போட்டு சேர்த்து நான் ஒரு மசாலா செய்ய போகிறேன், ஸ்டஃபிங் செய்ய போகிறேன். அப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு வச்சு ஒரு மசாலா செய்ய போகிறேன். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு சும்மா தட்டி வச்சதான், ரொம்ப பேஸ்ட் ஆக்க வேண்டாம். தட்டி வச்சு அதை அப்படியே கொஞ்சம் வதக்கிக்கிங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சோண்டு போட்டுட்டு வேக வச்ச பட்டாணி போட்டு சும்மா ஒரு பெரட்டிட்டு அதை நம்ம மிக்சியில் கொஞ்சமாக குறன்னு அரைச்சிக்கோம்ல, அதை மாதிரி அரைச்சிக்கணும். அடுத்து உருளைக்கிழங்குக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதுக்கும் சோம்பு இல்லைன்னா ஜீரகம் எதுனா போட்டு தாளிச்சிக்கங்க. தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குனது. இப்போ பட்டாணிக்கு நம்ம அரைச்சிக்கிறதுனால வெங்காயம் பொடியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் உருளைக்கிழங்கு உள்ளே ஸ்டஃப் பண்ணுறது கொஞ்சம் நல்லா பொடியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ என்னை விடவுமே பொடியாக நீங்கள் அரைஞ்சிக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக தான் அரைஞ்சிருக்கேன். வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு இதுக்கும் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு தட்டுனது போட்டுட்டு அதுக்கப்புறமா நான் அந்த மிளகாய் கீரி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை கட் பண்ணி கொஞ்சோண்டு போட்டுட்டேன். அந்த பஜ்ஜி மிளகாயோட ஸ்மெல்லும் கொஞ்சம் ராவாக நல்லா இருந்துச்சு. நீங்கள் விருப்பம்னா இன்னும் கொஞ்சம் கூட காரம் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் நிறையா சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு வதக்கிட்டு இதுக்கு நிறையா உப்பு போடாதீங்க, கொஞ்சமாக போட்டுங்க. ஏன்னா அந்த ஸ்வீட்னஸ் கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதுக்கு போட்ட மாதிரி இருந்தால் போதும், நிறையா போட வேண்டாம். அவ்வளோதான். அப்புறம் உருளைக்கிழங்கு வேக வச்சதை நல்லா மசிச்சு விட்டு ஒரு பெரட்டி எடுத்தால் நமக்கு தேவையான ஸ்டஃபிங் 2மே தயாராகிடுச்சு. சிம்பிளான வேலை தான், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கை பிசைஞ்சு விட்டு ஒரு பெரட்டினா போதும். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணுன்னா, நம்ம கீரி வச்சுருக்கிற பச்சை மிளகாயில் அந்த இதில் இதை ஸ்டஃப் பண்ண வேண்டியதுதான். இதுக்கு நம்ம பஜ்ஜி போடுற மாதிரியே போட்டுக்கலாம். இப்போ நான் 3 இந்த குழி கரண்டியால் 3 கரண்டி நான் கடலை மாவு எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் ஒரு 1.5 கரண்டி போல் பச்சரிசி மாவு போட்டுட்டு எப்பவும் போல் பஜ்ஜி போடுற மாதிரி தான் உப்பு, கொஞ்சோண்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு பெருங்காயத்தூள் போட்டு மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இதில் அப்படியே நம்ம ஸ்டஃப் பண்ணதை போட்டு பெரட்டி எடுத்து பஜ்ஜி போட்டுற வேண்டியது தான். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக உப்பு, அடுத்து மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு பெருங்காயப்பொடி. அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மாவு கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். அதுக்குள்ளே நான் அந்த பால்ஸ் தயார் பண்ண போகிறேன். இந்த பொட்டேட்டோ ஃபில்லிங்லேயே உள்ளே அந்த பட்டாணி அரைச்சி வச்சதையும் வச்சு ஒரு பால் மாதிரி நான் அப்படியே உருட்டிட்டு அப்படியே நம்ம கடலை மாவில் துவச்சி போட்டு எடுக்க வேண்டியது தான் பஜ்ஜி மாரி. அவ்வளோதான். அடுத்து மிளகாக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கை ஸ்டஃபிங்கை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். இது நம்ம கொஞ்சமாக அப்ளை பண்ணணும்னு இல்லை, நல்லா ஃபுல்லாக கீறிட்டு எவ்வளோ உங்களால் ஃபில் பண்ண முடியுமோ அவ்வளோ நீங்கள் வச்சு நல்லா அப்ளை பண்ணலாம். ஏன்னா உருளைக்கிழங்குல இருக்கிற அந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கிறதுனால டக்குன்னு பிச்சுக்கிட்டு வந்துடாது. அதனால் நல்லா உள்ளே நல்லா வச்சு நிறையா வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டஃபிங் நிறையா வைக்கிறதுனால காரமாகவும் இருக்காது,
டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இப்போ வர்ற சில மிளகா முன்னாடி மாதிரி பஜ்ஜி மிளகா காரமாக இருக்காது. இப்போ வந்து நல்லா காரமாகவும் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள காரம் கம்மியாக போட்டு கூட நீங்கள் ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த உருட்டி வச்ச பால்ஸை வந்து கடலை மாவில் துவச்சி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தான். நான் வந்து கொஞ்சமாக 4 பால்ஸ் தான் நான் போட்டேன். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கிறதுனால கூட ரவுண்ட் ஷேப் எனக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் ஃபுல்லாக வச்சிங்கன்னா நல்லா உருண்டையாக பால் மாதிரி வரும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஒரு ஸ்டஃபிங் இருக்கிறதா. பட் நம்ம 2 லேயர் வச்சுருக்கிறதுனால காரம் இல்லாமல் சாஃப்டாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பஜ்ஜியும் அந்த மாதிரி இருக்கும். செஞ்சு கொடுத்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் வர எல்லா டிஷ்ஷையும் பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது இதை வந்து பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சோண்டு கட்டாமீட்டா சட்னி இல்லை டொமேட்டோ சாஸ், கொஞ்சோண்டு தயிர் போட்டு காரா பூந்தி போட்டு சாட் மசாலா போட்டு ப்ரெசன்ட் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.